ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே விளாக் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபியும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான வாழைப்பூ வடை வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 2 ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் வாங்கியிருந்தேன். மத்தி மீன் வந்து வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு குழம்புக்காக எடுத்து வச்சுருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் மீன். இது வந்து நல்லா வறுத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் மீன் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். வறுக்கிறதுக்காக இந்த மீன் வாங்கியிருந்தேன். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன் வாங்கியிருந்தேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைப்பகுதி மட்டும் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீன் வந்து க்ளீன் பண்ணும்பொழுது நீங்கள் பார்த்து வந்து கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்தாலுமே வீட்டில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த ஓரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய செதில்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் வந்து இருக்கும். பட் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் நினச்சிப்போம். பட் நீங்கள் கை வச்சு பார்க்கும்பொழுது அதில் நிறைய செதில்கள் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்பொழுது அதை நல்லா 1-2 வாட்டி செக் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மீனை வந்து வறுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சர மீன் மாதிரி நல்ல ஒரு நெய் மீன் மாதிரி ஒரு மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மீன். இதை முதல்ல வந்து மீனை வந்து மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் வறுக்கிறதுக்காக அப்படின்ட்டு. ஏன்னா நல்லா உரிச்சு அப்படின்னா வறுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் தேவையான அளவு உப்பும் குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ்வலாக வந்து ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாத்தூள் காலி ஆகிடுச்சு, அதனால் வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு முட்டைலாம் சேர்த்தா சரியாக வராது. என்னோடய அக்கா வந்து நல்லா மீன்லாம் மசாலா அழகாக மேரினேட் பண்ணி இந்த மசாலா சூப்பராக போடுவாள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்குலாம் வராது. நான் ரொம்ப சிம்பிளாக தான் போடுவேன் மீன் வறுக்கிறதுக்கு மசாலா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுப்போம். ரொம்ப தண்ணியாக பிணைச்சிட்டு அப்படின்னா அந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா மீனோட ஒட்டாது. நமக்கு ஒரு மாதிரி தண்ணியாக பிரிஞ்சு வந்துடுற மாதிரி ஆகிடும். நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மீனில் எல்லா மசாலையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலைகளை பார்க்கலாம். மீன் மசாலாலாம் மேரினேட் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபி தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்கு வந்து எப்பவும் போல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு 2 பச்சை மிளகாவும் வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக சாப் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதை போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா நிறம் மாதிரி வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு வதங்கி எடுத்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இந்த சிக்கன் குழம்புக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஈஸியாக வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கொலைய வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போது வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ரேராக தான் நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் அந்த மாதிரிலாம் அதிகமாக சேர்க்க மாட்டேன். பட் கறி குழம்புலலாம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலாம் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்றைக்கி என்னவோ எனக்கு தோணுச்சு, சரி உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டேன். ஏன்னா நம்ம சிக்கன் வைக்கிற டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நமக்கு ஈஸியாகவே வெந்து வந்துடும். அதனால் சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தே ஒன்றாவே நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து தண்ணி சேர்க்காமல் அந்த சிக்கன்லேருந்து தண்ணி வரும் பார்த்திங்களா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி பதத்துக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து கரம் மசாலாவும் 1 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், வெறும் குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு காரம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அதிகமாக இழுத்துரும். அதனால் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ளேவருக்காக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ
ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணி செய்யும் பொழுது. இப்போ இது கைவிடாமல் நல்லா இந்த மசாலா போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து தேங்காய்லாம் இன்றைக்கி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியமான அளவே தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அதை கொதித்து வந்து சுண்டி வரது கரெக்டாக இருக்கும். ரொம்ப நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி நமக்கு உருளைக்கிழங்குலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த டேஸ்ட் வந்து தெரியாது நமக்கு. இப்போ வந்து இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நல்லா ஓரளவுக்கு தண்ணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான், ஸ்பெஷலாலாம் ஒன்றும் இல்லை. ஸோ அன்றைக்கி நான் என்னெல்லாம் சமைச்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பட் ஸ்பெஷலான ரெசிபி ஸ்பெஷலான மெத்தட்லேயோ ஸ்டைல்லையோலாம் எதுவுமே இன்றைக்கி நான் பண்ணல. எப்பவும் போல் எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் சிம்பிளான ஒரு மெத்தடில் தான் இன்றைக்கி இந்த சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பட் உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணும்பொழுது ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்காக பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி இது காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்ததுனால நம்ம அந்த சேம் டைமில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டைம்லேயே நம்ம வடை ப்ரிப்பேர் பண்ண லேட் ஆகுன்றதுனால நம்ம முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே அந்த ஒயிட் கலரில் ஒரு தோல் மாதிரி வரும், ஒரு கருப்பு மாதிரி நீட்டாக வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணல. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த வாழைப்பூவோட அந்த தோல் பகுதி நம்ம உரிக்கிறோம் பார்த்திங்களா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நான் வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு அப்படியே ஒன்று மேலே வச்சு அப்படியே நம்ம பூவை வாங்கும்பொழுது எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு ஒரு கவரில் பிளாஸ்டிக் கவரில் போட்டு நம்ம நார்மலாக வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த பிளேஸில் தான் வச்சுட்டேன். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் தான் லேசாக வந்து நிறம் மாறி இருக்குது. பட் வந்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்பொழுது அந்த பூ கலர் வந்து நிறம் மாறவே இல்லை, சூப்பராக இருந்தது. இது ஒரு சின்ன டிப்பு வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சீக்கிரமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், டக்கு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வாழைப்பூவோட அந்த தோல் பகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு நீங்கள் நிறைய அந்த பூலாம் வச்சுட்டு நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கும், உங்களுக்கு வாழைப்பூ கலர் மாறாது. இப்போ வந்து வாழைப்பூ நல்லா பொடியாக நறுக்கிட்டு அது கூட வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கிற மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஊற வச்ச துவரப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணி நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகாய் இது கூட ஆட் பண்ணலை. காரத்துக்கு வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் தனியாக ஆட் பண்ணிக்க போகிறேன். வெறுமனே பச்சை மிளகாய் மட்டும் தான் நறுக்கி செய்ய போகிறேன். அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இன்றைக்கி நமக்கு வாழைப்பூ வடை அப்படிங்கிறதுனால நமக்கு வாழைப்பூ தான் அதிகமாக இருக்கணும், வெங்காயம் வந்து கம்மியாக தான் இருக்கணும். அதனால் நான் வெங்காயம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக தான் போட்டிருக்கிறேன். நிறைய பருப்பு நான் சேர்க்கல, ஏன்னா கடலை மாவு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக கடலை மாவு கொஞ்சம் அரைச்சிட்டு பருப்பு வந்து அரைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். நம்ம எல்லாமே பருப்பு ஆட் பண்ணுறதை விட நீங்கள் இந்த மாதிரி மாவை கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு வடை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வச்சிடலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஸோ இது டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும் அப்படின்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பொடியாக நறுக்கிக்கலாம். ஏன்னா நம்ம முழுசாக போட்டோம் அப்படின்னா வடை நமக்கு திரட்டும் போது ஒழுங்காக வராது, பிள்ளைங்களும் வந்து எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து பொடியாக வந்து எல்லாத்தையுமே நறுக்கிக்கிட்டேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம நறுக்கின எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவோடையே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை நம்ம பனைஞ்சு எடுத்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது கூடவே வந்து நான் கொஞ்சம் கடலை மாவும் ஃப்ரெஷ்ஷாக பருப்பு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் மிக்சியில், அதுவுமே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து சும்மா சாம்பிளுக்கு வந்து ஒரு உருண்டை மாதிரி போட்டு எடுக்கிறேன், உப்புலாம் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணி பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து வடை மாதிரி அழகாக திரட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கையில் நீங்கள் தண்ணியோ இல்லை எண்ணெயோ தடவி கூட நீங்கள் இல்லை பால் கவரில் இல்லை பிளாஸ்டிக் கவரில் வாழையில் அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் நான் வந்து இன்றைக்கி வெறுமனே உள்ளங்கை மட்டும்தான் தண்ணி லேசாக நனைச்சிக்கிட்டு உள்ளங்கையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து தட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வடைலாம் சுடும்பொழுது இந்த மாதிரி இரும்பு சட்டியில் வடை சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து வந்துடும். ப்ளஸ் வந்து டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா வடையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் அழகாக வந்து குட்டி குட்டியாக ஒரு மீடியமான சைஸில் வந்து கையிலே வந்து திரட்டி வந்து போட்டு சுட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த வாழைப்பூ வடை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் பண்ணதே கிடையாது.
எங்கள் அம்மா வந்து நிறைய பண்ணுவாங்க, இந்த வடை வந்து நிறைய ட்ரை பண்ணி அழகாக சூப்பராக சுட்டு கொடுப்பாங்க. பட் நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், பிள்ளைங்க கேட்டாங்க அப்படின்றதுனால. ஸோ பிள்ளைங்களுக்கு எப்படியாவது இந்த வாழைப்பூ வந்து நம்ம கொடுக்கணும் இல்லையா, கூட்டு மாதிரி பண்ணாலோ பொரியல் பண்ணாலோ சாப்பிட மாட்டாங்க. நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வடை மாதிரி நம்ம போட்டு கொடுத்தா அப்படின்னா பருப்புலாம் சேர்ந்து இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக போட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து தெரியாமல் சாப்பிட்றாங்க. இந்த வாழைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வாழைப்பூ வந்து கூட்டு மாதிரி பருப்புலாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு கூட்டு மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக வந்து கடலை மாவு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் கடலைப்பருப்பு ஆட் பண்ணும்பொழுது உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கிறிஸ்பியான வாழைப்பூ வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் ஆர் பிளாக்ஸோட உங்களை வந்து சந்திக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அண்டில் தென் பை ஃப்ரம் கேர்லின் கிச்சன் லைஃப் ஸ்டைல். பை ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.